உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மேனுவல் காஃபி கிரைண்டர் மிஷின் தான் பார்க்க போறோம். ஸோ இது காஸ்ட் வைஸ்ல கம்மியாகவும் அதே மாதிரி நம்ம எங்க வேணாலும் போர்ட்டபிளா வித்தவுட் பவரோட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காஃபி கிரைண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமா நிறைய வீடுகளில் பயன்படுத்துறாங்க. ஏன்னா நம்ம எலக்ட்ரிக்ல ரன் ஆகக்கூடிய அந்த மாதிரியான காஃபி கிரைண்டரை நம்ம கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டாவே கிடைக்குது. ஸோ இப்போ இதை நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலா இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை வாங்குறதுக்கான ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு கிளாஸ் பாட்டில்ஸ் கீழே கிரவுண்ட்ல கொடுத்திருப்பாங்க, அதுக்கு மேல அட்ஜஸ்டபிள் ஸ்கேல், அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு செராமிக் பர் மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா கிரைண்ட் ஆகக்கூடிய அந்த பவுடர்ஸ் மட்டும் கீழே டிராப் ஆகுற மாதிரி. அப்புறம் ஒரு ஹூப்பர் இருக்கும், லிட் கொடுத்திருப்பாங்க, ஹேண்டில்ஸ் கொடுத்திருப்பாங்க. மேல நம்ம சர்டன் லெவல் ஆஃப் காஃபி பீன்ஸ் நம்ம ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்மளுடைய ஹேண்ட் பவரை யூஸ் பண்ணி நம்ம இதை ரொட்டேட் பண்றோம் அப்படின்னா அது மூலமா காஃபி பீன்ஸ் எல்லாமே கிரைண்ட் ஆகி பவுடர்ஸ் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய அந்த ஜார்ல உங்களுக்கு டிராப் டவுன் ஆயிடும். ஸோ இது மூலமா ரொம்ப ஈஸியா இதை நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனா லிமிட்டட் குவாண்டிட்டி அட் த சேம் டைம் அப்பப்போ நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த டைம்ல இதை நம்ம ஈஸியா அக்சஸ் பண்ணிக்கலாம். அதாவது கிரைண்ட் பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாவே காஃபி போடுறதுக்கு பயன்படுத்தலாம். இதுல ஒரு 6 விதமான செட்டிங்ஸ் கொடுத்திருப்பாங்க. அதாவது அந்த கிரைண்டிங் ஏத்த மாதிரி கொரகொரப்பா வேணும், அது மட்டும் இல்லாம ஃபைன் பவுடரா வேணும், இந்த மாதிரி பிரிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில செட்டிங்ஸும் இதுல இருக்கு. இப்போ நம்ம காஃபி மேக் பண்றோம் அப்படின்னா, எஸ்பிரஸோ மேக் பண்றோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரியான ரொட்டேஷன்ஸ் இருக்கும். இதுவே கொஞ்சம் இன்னும் ஒரு 3-4 ரொட்டேஷன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரியான ஒரு ஃபைன் குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். நான் முன்கூட்டியே சொல்லியிருந்த மாதிரி கிளாக் வைஸ்ல நம்ம இதை ரொட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே லைட் வெயிட்டா வரும். இந்த மாதிரியான ப்ராடக்ட்க்கு 1 வருஷம் அப்படின்ற மாதிரியான வாரண்டி நம்ம எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான காஃபி கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டும் கூட. ஸோ இதுல வரக்கூடிய பெஸ்டான மேனுவல் காஃபி கிரைண்டர்ஸ் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல Paracity மேனுவல் காஃபி கிரைண்டர் பத்தி பார்க்க போறோம். SS மேனுவல் காஃபி பீன் கிரைண்டர் மாடலா வருது. செராமிக் பர் ஃபார் ஏரோஸ்பேஸோட தராங்க. ஏர் ட்ரிப் காஃபி, எஸ்பிரஸோ, பிரெஞ்ச் பிரஸ், டர்க்கிஷ் ப்ரூ எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபுட் கிரேட் 304 கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரைண்டர்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் $749 செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1274 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல மேனுவல் காஃபி கிரைண்டர் பத்தி பார்க்க போறோம். அட்ஜஸ்டபிள் செராமிக் பர் மில் கிரைண்டர் மாடலா வருது. போர்ட்டபிள் ஹேண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காஃபி கிரைண்டரும் கூட இது. கிரைண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் நாப் கிளாக் வைஸ், நோ நீட் டு அன்ஸ்க்ரூ த என்டையர் கிரைண்டர் சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $898 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 230 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Zahat மேனுவல் காஃபி கிரைண்டர் பத்தி பார்க்க போறோம். மேனுவல் காஃபி பீன் கிரைண்டர் கிளாக் வைஸ் ஃப்ரம் கோடஸ் டு ஃபைன் கிரைன் கோர்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆர்க், ட்ரையாங்குலர், பிரிசம், ஈஸியர் டு ஹோல்ட் மாடலா வருது. பியூட்டிஃபுல் அண்ட் ஹெல்தி செராமிக் மில்லும் கூட. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $999 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல கோஸ்டர் மேனுவல் காஃபி கிரைண்டர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்ட் காஃபி கிரைண்டர் மாடல் கம்ஸ் வித் 6 அட்ஜஸ்டபிள் செட்டிங், செராமிக் கிரைண்டிங், ஃபிளேவர் ரெவல்யூஷன், ரிமூவபிள் அண்ட் அட்ஜஸ்டபிள் லென்த் செட்டிங் அண்ட் லென்த் ஹேண்டலோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $1,099 செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 22 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Agro Elite மேனுவல் காஃபி கிரைண்டர் பத்தி பார்க்க போறோம். செராமிக் கிரைண்டர் வித் கிளாஸ் ஜாரோட வருது. 6 அட்ஜஸ்டபிள் செட்டிங், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, டூத் ஹேண்டில், நோ பவர் ஹோல் பீன், ஈஸி டு கிளீன் வித் 1 இயர்க்கான வாரண்டியோட தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $1,199 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 399 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த மேனுவல் காஃபி கிரைண்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பபாஸ். ஹேவ் a nice day.